நம்ம தேனி மாவட்டத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு எம்டி லேண்டு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த இடம் நம்ம போடிநாயக்கனூரில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம இடத்துல ஒரு கிணறு, ஒரு போர் ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர் சொல்கிற ரேட்டு ஏக்கர் 20 லட்சம். இந்த இடம் பிடிச்சவங்க ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தேனி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேனி டிஸ்ட்ரிக்டில் இடம் வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.